busting poppin' pills, man, I feel just like a rock star. Hey, all my brothers got their gas and they always be smoking like a rock star. Hey, now you fucking with me, caught up on the pussy and show up like a rock star. ஸோ கைஸ், இன்றைக்கி உங்ககிட்ட இன்னொரு புது விஷயத்தை பற்றி பேச போகிறேன். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பைக்கை பற்றி தாங்க. இன்றைக்கும் பசங்களோட ஒரு ஸ்பெஷல் பைக்கை பற்றி தான். ஸோ இன்றைக்கி ஒரு 6 விதமான ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பில் மாடிஃபிகேஷன் பண்ண ஒரு பைக்கை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். உங்களோட ஃபேவரட் பைக்கோட ஸ்பெஷல் பைக்ஸோட வீடியோ உங்களுக்காக. கார் என்ஜின் பொருத்தப்பட்ட டாப் 6 பைக்ஸை பற்றின இதே விஷயம் தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். டாஜ் தாம்ஹாக். இது எப்படின்னா, இந்த வண்டியோட இன்னொரு நேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைப்பர் பைக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இது எப்படின்னா, இது ஒரு மேசிவ் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம 8.3 லிட்டர் V10 இன்ஜின் தான் இந்த வண்டி கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னா, நம்ம காரோட இன்ஜின் இருக்குல்ல, நம்ம V-type இன்ஜின் மாதிரியே தான் இருக்கும். V-type இன்ஜின் மாதிரி பெருசாக உங்களுக்கு ரொம்ப பெருசாக மேசிவ் கொஞ்சம் பிக்காக இருக்கும். இது கிட்டத்தட்ட பிக் இன்ஜின். உங்களுக்கு பெரிய இன்ஜின், நம்ம சின்ன இன்ஜினில் நம்ம காருக்கு வர மாதிரி பெரிய இன்ஜினை பைக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட டயர் ஃப்ரண்ட் வீலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வீலை சேர்த்து ஒரு வீல் செட்டப்பில் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் பேக்கும் அதே மாதிரி தான். அது மட்டும் இல்லாமல் இது 800cc தான். லோ மாடலுக்கு 800cc வர மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இது எப்போ உருவாக்கப்பட்டது, எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்ற எந்த ஒரு டீட்டெயில்ஸும் கிடையாது. அதை பற்றி எந்த ஒரு கூகுள்லேயே அதை பற்றி எந்த ஒரு இதுவும் இல்லை. ஸோ அதை பற்றி நம்மளால் சொல்ல முடியல. பட் இந்த வண்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கார் கொடுக்குற காரை விட அதிகமான டார்க்கும் அதிகமான பவரும் கொடுக்குறதாட்டி இவங்க இதில் சொல்லியிருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா $555,000 மில்லியன். இது இந்த வண்டியோட ரேட். அப்படி பார்த்தா நம்ம இந்தியன் மணிக்கு உங்களுக்கு 6 to 7 crores நமக்கு இந்த வண்டிக்கு வருது. ரெண்டாவது வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ராக் சுப்பீரியர் ஆஸ்டின் 4. இந்த வண்டி எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1932லேருந்து 1930s ஆஸ்டின் 744cc 4 சிலிண்டர் உள்ள அந்த வண்டி மாடலை இவங்க எப்படின்னா அந்த டிசைனை எடுத்து இவங்க ஒரு 50cc கூட ஆட் பண்ணி ஒரு 800cc உருவாக்கப்பட்டது தான், ப்ரொடக்ஷன் பண்ணப்பட்டது தான் நம்ம இந்த ப்ராக் சுப்பீரியர் ஆஸ்டின் 4. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு ராயல் என்ஃபீல்டு மாதிரியே தான் இருக்கும். அதில் ஒரு எந்த சேஞ்சும் இல்லை. அது பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ராயல் என்ஃபீல்டு மாதிரி தான். பட் அதோட நேம் தான் வேறு, ப்ராக் சுப்பீரியர் ஆஸ்டின் 4. இதில் 2013 இந்த வண்டி $3,85,000 கடைசியாக இந்த வண்டி விற்பனை பண்ணப்பட்டதா சொல்லியிருக்காங்க. Essa é a letra mais difícil do mundo, hein? Assim, ó. என்ன வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா பைக். இந்த வண்டிக்கு ஆல்ஃபான்னு பேர் வரதுக்கு ரெண்டு காரணம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னா, இந்த பைக் எல்லா வண்டியிலையும் ஆல்ஃபாவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியை பவர் பண்ணது ஆல்ஃபா. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி ரோமியோ ஆல்ஃபா V6 இன்ஜினால் இதை பவர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹார்லி டேவிட்சன் வண்டி கூட பேர் ஆகிற மாதிரி இந்த வண்டியை செட் பண்ணியிருக்காங்க. இதுவும் கிட்டத்தட்ட அந்த இன்ஜின் கார் இன்ஜின் மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுவும் அதனால இதுவும் அந்த இதில் 3வது இடத்துல இந்த வண்டி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதோட ஸ்பீடும் சரி, இதோட டார்க் கெப்பாசிட்டி சரி,
இது வந்து அதிகமாகவே இந்த வண்டியில் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வண்டிக்கு ஆல்ஃபான் அவங்க பேர் கொடுக்கப்பட்டதா அவங்க சொல்லியிருக்காங்க. 2.5 லிட்டர் இன்ஜின் தான், பட் இது வந்து 156 ஹார்ஸ் பவர் கொடுக்கறதாட்ட அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து 4வது வண்டி மேட் பாக்ஸர். இந்த பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த வண்டி வேறு லெவல் ஸ்டைலும் வேறு லெவல் லுக்கிங்காக இருக்குங்க. இந்த வண்டி ஏன் இப்படி இந்த வண்டி எப்படி இந்த நேம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சுப்ரோ பாக்ஸர் அப்படின்ற ஒரு நேம் அப்படின்ற ஒரு இன்ஜினால தான் இந்த வண்டியை வந்து பவர் பண்ணியிருக்காங்க. இது எப்படின்னா, இது வந்து EJ25 அப்படின்ற செகண்ட் ஜென்ரேஷன் WRX இன்ஜினால டிசைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட இன்ஜினை எதை வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா, ஜப்பானீஸ் 2 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வச்சு தான் இந்த வண்டியை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி வந்து ஒரு கூல் பைக்குன்னு சொல்கிறாங்க. அது ஏன்னா இந்த வண்டி வந்து பார்க்குறதுக்கு வந்து ஒரு கூல் லுக்கிங்காக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்டைலாக, ரொம்ப பக்காவாக, கூல் லுக்கிங்காக இருக்கும். ஸோ அதனால இந்த வண்டி வந்து ஒரு கூல் பைக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவுரா V8 ஹெல்ஃபயர் OZ26 அப்படின்ற வண்டி. இது எப்படின்னா, இந்த வண்டி வந்து 2575 V8 இன்ஜின் 417 சிசி ஹார்ஸ் பவர் கொடுக்குது அப்படின்னு இந்த வண்டி சொல்லியிருக்காங்க. பட் இந்த வண்டியில் ஒரு பிரச்சனை என்ன, பெரிய இன்ஜினால இதில் வந்து இப்போ பெரிய இன்ஜினால அவங்க என்ன ஃபால்ட் சொல்கிறாங்கன்னா, லோ பவர் பட் அதிகமான ஃபஸ் இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ ஃபஸ் நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பம்மி போகும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் ஃபஸ் ஆகி போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி கூட இன்னொரு வண்டி கம்பேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன வண்டி பார்த்தீங்கன்னா ஹவாஸ்கி H2000 cc. இது எப்படின்னா 210 ஹார்ஸ் பவர் கொடுக்கும் இந்த வண்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டி கூட கம்பேர் பண்ணியிருக்காங்க. பட் இந்த வண்டியோட மெயின் சோர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார் த்ரோட்டில். ஸோ அதனால இந்த வண்டி வந்து உங்களுக்கு சிசி கூட ஹார்ஸ் பவர் அதிகமாக கொடுக்குது. பட் வண்டி என்னன்னா பெரிய இன்ஜினால கொஞ்சம் பம்மி போகுது அப்படின்ற மாதிரி அவங்க இந்த வண்டி சொல்லியிருக்காங்க. பட் இதுவும் கார் இன்ஜின் தாங்க. இந்த வண்டிக்கும் கார் இன்ஜின் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. Flow fluid, I'm a wavy guy. Full moon bright, I'ma tip the tides. If you had a bad night, like a flip the vibe. Out in LA in the coupe when I ride. When I'm on the East Coast, got New York pride. When I'm on the Greece Coast, see white all sides. On the Far East, cover of the Mumbai Times. Okay, challenges are welcome to this game. I am the dawn. Any languages, I blend them all. Havana, come salam. Anji, hello, bonjour, ciao, aloha, ahlan, wa salam. No matter the vernacular, I'm always talking strong. வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ராக் T800 CDI. இந்த வண்டி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி வந்து மற்ற வண்டியில் கம்பேர் பண்ணும்போது சின்ன வண்டி தாங்க, கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். அதுவும் லைட் வெயிட் வண்டி தான். இது எப்படின்னா ஒர்த்து வெஹிக்கிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியை ஒர்த்து வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு டீசல், நம்ம இந்த இன்ஜின் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டீசல் இன்ஜின் தாங்க இந்த வண்டிக்கு கொடுத்துருக்காங்க. இது நம்ம ட்ராக் T800 மெர்சிடஸ் பேக்டு இன்ஜின் கார், அந்த வண்டியோட இன்ஜினை வச்சு தான் இந்த வண்டியோட இன்ஜின் அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா டர்போ சார்ஜ் வேரியபிள் டிரான்ஸ்மிஷன் இன்ஜின். ஓகேவா? இதோட ஷாஃப்ட் டிரைவ் பார்த்தீங்கன்னா BMW ஷாஃப்ட் வச்சு தான் இந்த வண்டியோட ஷாஃப்ட் அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து BMW அந்த BMW பைக்கை விட ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இது என்னன்னா பைக் ரைடுக்கு ஏற்றதா இல்லை இந்த வண்டி. அதனால இவங்க வந்து இந்த வண்டி வந்து அதிகமாக இந்த வண்டி வந்து அவங்க செட் பண்ணல. பட் டீசல் வெஹிக்கிள் டீசல் பைக் அப்படின்ற ஒரு பேருக்கு ரொம்ப பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இந்த வண்டி இருந்ததா அவங்க சொல்லியிருக்காங்க. 6 வண்டியை பற்றின எந்த ஒரு டீட்டெயில்ஸும் அதிகமான டீட்டெயில்ஸ் எதுவுமே கூகுளில் கொடுக்கல. ஓகேவா? என்னைக்கு உருவாக்கப்படுது அப்படின்னு எந்த டீட்டெயில்ஸும் கொடுக்கல. ஸோ நான் எடுத்த நோட்ஸ் வரைக்கும் நான் இந்த வண்டிகளை பற்றி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீப் சப்போர்ட்டிங். பாய்.